ओके स्टार्ट स्क्रीन दिखे लड़ा शेयर स्क्रीन विजिबल सर सुन रहा कसरस सर यहाँ पर सर रिजल्ट हो रहा रिजल्ट है ना एग्जाम में मुड़ी ले रहा आधे बुला रिजल्ट के टा एग्जाम में मुड़ी ले रहा वस्तुएँ तो मुड़ी चाहिए कॉमन आता हो सेंट दो ओके अब्बा स्क्रीन तेरे तो लड़ा इधर लिया तेरी तो सर ओके बा ये बादल चल रहा है यार ना ची ओके ओके तो नेक्स्ट वन दी विल सी द नेक्स्ट प्रॉब्लम अरे इस वी पहले ले डिजाइन एप्पी ने लास्ट क्लास में बात रिकॉर्ड सिमिलरली विल सॉ वन प्रॉब्लम आल्सो सो दिस इज द नेक्स्ट क्वेश्चन दैट इज एक्सेंट एग्जांपल फॉर वी पहले ट्राई Let's see the question. Very simple question. Agar utter kanga, all data you should assume and you should done the design. Kya baat hai? Given only and the speed utter kanga or power utter na mere. Tumhe utter kya? They don't give any other conditions and everything. You should assume the condition and you should solve them. So given data, what are the things we understood? Enala utter kambar nga. So. That is what na they are given design a beeper. So you need to design a beeper for a P equal to 22.5. What is P actually? P is a power. Power is given. Power is nothing but 22.5 kilowatt. Power is given. So next. Given. So you should write given data equal to power equal to. Oh, good. Tell me. Then speed ratio is denoted as I. I is also given 3. Then driver speed is given. Driver speed is small n capital n is denoted as small n. That is I equal to small n by capital N. So small n is given. Driver order speed is given. 740 RPM. So you should design the V belt. So V belt design again steps. First you want to find the value small d as well as capital D based on belt first selection of belt in the belt select பண்றோம் a b c d e ல எந்த belt select பண்றோம் அந்த belt select பண்றீங்க based on power then second you should find d c and c capital d small d and c capital d na driver order tire driven order tire then center distance that is your second step then third step ல வந்து we are going to find the length length ல we'll get the pitch length கிடைக்கும் அதுல இருந்து we want to find the nominal length value based on data book based on you are going to select next one we are going to find the number of belt how much belt you are going to find so it correct first one selection of belt end the belt select pannikala the first step next small d kandupidikira capital d kandupidikira c kandupidikira l kandupidikira then number of belt n number of belt kandupidikiradhukku nariya parameters we need lot of parameters according to this ella parameters kandupidikrom find the value of n the last step le again you have to recalculate the center distance this is a steps for V belt so first I am going to select the selection of belt belt every select panninga front data book page number 7.58 open pandringa okay va so data book la your data book irna eduthu vechirenga okay va so data book la page number chapter 7th la poringa 7th la page number 7.58 open pandringa 7.58 open panna we have a V belt irukku namak enna power kuduthirukanga they given power as 22.5 kilowatt so 22.5 kilowatt na 7.5 to 75 la irukku d la irukku inda d la varudhu e la varudhu then c la varudhu moonu lume varudhu correct ah moonu lume varudhu 22.5 so actually enna pannom first c base panni calculate pannom check whether it is safe or not Safe power, yeah. Again, go ahead with. Come on, class. Class, pa.
ஏய் ஓகே பா சாரி பா கேக்குதுலடா சோ பேஸ்ட் ஆன் தி பெல்ட் வி பெல்ட் டிசைன் தா ஓகேவா சோ நாம வந்து 22.5 கொடுத்திருக்காங்க ஓகேவா சோ 22.5 ல உங்களுக்கு என்ன டைப்ஸ் இருக்கு யூ கேன் செலக்ட் சி டைப் டி டைப் அண்ட் ஈ டைப் ஓகேவா சோ கரெக்ட்டா என்ன டைப் செலக்ட் பண்ணனும் ஓகேவா இதுல என்ன கொடுத்திருக்கனா இங்க பாருங்க ரெக்கமெண்டட் மினிமம் புள்ளி டயாமீட்டர் கொடுத்திருக்கோம் பாருங்க அடுத்து தான் என்ன கொடுத்திருக்க 200 300 this one in the edathil paathna we have de value de your de okay so that is rating of belt le de value is given dp into fp dp is nothing but pitch circle diameter of smaller pulley then fp is a data factor here what is fp actually na fp with a given it is 3 3 is equal to 1.14 1.14 so in the edathil maximum value of de is given maximum value of d is given that is your 300 this is your maximum value you are similarly this is 425 this is 700 so dp I am selecting c drive niche I am selecting c pulley na de into 200 into 1.14 and the value 300 taanda koodadhu adhe mari 355 into 1.14 adu the value taanda koodadhu so first I am going to select the value of c C base பண்ணி C செலக்ட் பண்ணிருக்கேன் இந்த வேல்யூ செக் பண்றேன் whether அந்த வேல்யூ வந்து whether it is crossing 300 or not ஓகேவா செக் பண்றோம் இந்த இடத்துல பார்த்தா 1.14 into 200 அப்படியே பார்த்தா உங்களுக்கு 300 தாண்டாது ஓகேவா சோ डायरेक्टली ஐ கேன் டேக் தி வேல்யூ ஆஃப் C सपोज அது 300 தாண்டிச்சுனா go ahead with next belt D அதுவும் 425 தாண்டிச்சுனா go ahead with next belt D புரியுது இல்லையா this like you can select the belt ஏனா புரியுற பவருக்கு we have three types of belt over here c we can use c d e okay so how you should classify eppadi na edukiradun paatha based on that dp value dp value okay va dp value based panni select panom so here I am going to select the value so pay number 500 la power ketha mari I am taking the value of c c drive select pandringa hello c drive select pannitam next enna pannom next I am going to select small d as well as capital D yeah that is selection of diameter standard diameter of the pulley yeah. so we know that I equal to d by d namak theriyum adhe table la irundha namak small d value edhume kodukala I know only one value enna value theriyum I is given I equal to 3 nu kodutirukanga small d enna pannum I am going to assume the recommended values from page number 7.5 data book le based on the cross section c C cross section base பண்ணி இது முன்னாடி செலக்ஷன் பண்ணிருக்கல C cross section செலக்ட் பண்ணி 200 னு அஸ்யூம் பண்ணிரோம் டேட்டா புக் பேஸ் பண்ணி 200 னு ஃபர்ஸ்ட் அஸ்யூம் பண்ணிரோம் சோ गिवन I 3 பே நம்ம 7.5 னு ஸ்மால் d 200 சோ I என்ன கேபிடல் d ஸ்மால் d சோ I can find 3 d by d சோ கேபிடல் d 600 கேபிடல் d 600 னு கண்டுபிடிச்சிட்டோம் இதோட முடிக்க கூடாது ஸ்மால் d வந்து 200 னு எடுத்துக்கோ கேபிடல் d 600 னு எடுத்துக்கோ பட் என்ன பண்ணோம் இது ரெண்டுமே ஸ்டாண்டர்டைஸ் பண்ணோம் ஸ்டாண்டர்ட் பண்றது பேஜ் நம்பர் 7.54 ல போனா யூ ஹேவ் ரெக்கமெண்டட் சீரிஸ் ஆஃப் புல்லி டயாமீட்டர்ஸ் தர் இந்த இடத்துல நமக்கு என்னல்ல இருக்கு ஸ்மால் புல்லி 200 இருக்கு 200 இருக்கு அதுல எஸ் 200 இஸ் தர் சோ நோ இஷ்யூ 600 இருக்கா இல்லையா சோ 630 இஸ் தர் சோ ஐ அம் கோயிங் டு ஸ்டாண்டர்டைஸ் இஸ் தி 630 வா சோ நாமினல் ஃபார் ஸ்டாண்டர்ட் d ஈக்குவல் டு டபுள் d ஈக்குவல் டு 630 600 கிடையாது சோ ஐ அம் அஸ்யூமிங் நெக்ஸ்ட் வேல்யூ 560 எடுக்க கூடாது சப்போஸ் அது 590 ஆனா கூட யூ டோன்ட் டேக் 590 யூ ஷட் டேக் அபோவ் தட் ஏவா 630 சோ டயாமீட்டர் இஸ் ஃபவுண்ட் நெக்ஸ்ட் ஐ அம் கோயிங் டு ஃபைண்ட் தி சென்டர் டிஸ்டன்ஸ் சென்டர் டிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கணும் சோ பே நம்பர் 7.61 போனா டேட்டா புக் இருந்தா எடுத்து பாத்துக்கடா 7.61 போனா ஒரு டேபிள் இருக்கும் திஸ் இஸ் தி டேபிள் சென்டர் டிஸ்டன்ஸ் டேபிள் பேஸ்ட் ஆன் I வேல்யூ அண்ட் C/D ரேஷியோ வேல்யூ ஹியர் வாட் இஸ் I 3
So based on I equal to 3, C by D equal to 1. C by D equal to 1. C by D equal to 1 for I equal to 3. So C by D 1, D we know that 630. Therefore C equal to 630 mm. Center distance equal to 630 mm. This is assumed center distance. This is minimum center distance. I data mugle kottana avudu 7.61. Okay, here one selection of center distance. This table, okay, what 7.61. This is 7.61. Here in the table basement, you are going to find center distance. Okay, what is so center distance? Going to stop. Next, you are going to find all your length. You know that normal length is equal to 2c plus pi by 2 into d plus. In the equation, go same that same page will kill everyone. L equal to 2c plus pi by 2 into d plus d plus d minus d by 4c whole square. Yeah, and the diagram select and again substitute all the values and la values me theriyum, you know that c vandu 630 nu eduthirukom, capital d vandu 630, small c vandu 200. Yeah, so from this all this you can find the value of length of the building is nothing but 2523.2 nu kachirukku. Yeah, so this is your id enna pandrona next page number 7.59560 இதுல நல்லா வருது. இந்த வேல்யூ வந்து என்ன பண்ண போறோம், ஸ்டாண்டர்டைஸ் பண்ண போறோம். இந்த 2523 தான் கிடைச்சது. சோ பே நம்பர் 7.5 போறீங்க, இங்க என்ன ஆரம்பிக்கும் வா, நமக்கு எவ்வளவு வேல்யூ கிடைச்சது 2523 2523 ஃபார் சி பெல்டர். திஸ் இஸ் நாமினல் பிட்ச் வேல்யூ. ஓகேவா, சி சிக்கு 2523 25. ஓகே 2523. So this is here. This is C. 2523 varna 2494 ku adutha 2723 is the. Okay va, 27. So in the value pathana avukku 2723 or 2523 vandirukku, or in the value select pannikalam, otherwise adoda lowest irukla 2494 select pannikalam, no issue. Okay va, ena idu vandu length, pitch length, pitch length c shape pathana nearest value nalla konjam diameter solumbodhu naan enna sonna, okay va, adoda வேல்யூ உனக்கு என்ன சொல்லியிருக்கேன், அதிகமாக எடுக்கலாம், அதிகமாக எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன், கம்மியாக எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் டயமீட்டர். பட் இந்த இடத்துல ஏன் அதை எடுக்கிறேன்னா, இந்த இடத்துல ஒரு டேபிள் இருக்கு, திஸ் இஸ் நத்திங் பட் பிச் லென்த் வெரிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்கேன். அது என்னன்னா, கரெக்டாக இந்த லென்த் இருக்குல்ல, இந்த லென்த்தோட பிளஸ் 30 இட் இஸ் அலவுட். இதுதான் 2494 பிளஸ் 30 பிளஸ் 30 இஸ் நத்திங் பட் டாலரன்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த வேல்யூவோட பிளஸ் 30 வரைக்கும் இதில் அலோவ் பண்ணிக்கலாம். ஓகேவா, ஸோ நமக்கு இதோட பிளஸ் 30 போதுன்னா ஆல்மோஸ்ட் 2523 அந்த ரேஞ்ச் வந்துடும். ஓகேவா, ஸோ நமக்கு எடுத்திருக்க வேல்யூக்கு வி கேன் செலக்ட் திஸ் வேல்யூ. இந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்னுச்சுன்னா நத்திங் டு வரை டைரக்ட்லி டேக் திஸ் ஆன்சர் அவுட், நோ இஷ்யூ. ஓகேவா, கரெக்டாக இந்த வேல்யூ எடுத்து சால்வ் பண்ணிட்டு போயிட்டு வரு, எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2494க்கு என்ன ஆகுது, பிளஸ் 330 போட்டினா 25 அந்த ரேஞ்சுக்கு வந்தது. ஸோ இந்த வேல்யூ யூ கேன் டேக் ஆஷ்யூ. ஓகேவா, ஸோ ஐ எம் ஃப்ரம் பே நம்ம அந்த லென்த்துக்கு ஏற்ற மாதிரி ஐ எம் ஸ்டாண்டர்ட் சி டிரைவில். ஓகேவா, 24 சி பெல் டிரைவில் 24200 அதுக்கேற்ற மாதிரி வாட் யூ வில் பி த நாமினல் 24380 இஸ் அ நாமினல் பிச் லென்த். டேபிள் பார்த்தேன் போத் 24380 இஸ் அ நாமினல் பிச் லென்த். ஸோ பெல்ட்டோட நேம் எப்படி சொல்லுவோன்னா சி 2438. இந்த சின்னு வந்து பெல்ட்டோட லெங்க், பெல்ட்டோட பேரு, தென் பெல்ட்டோட லெங்க். சி டைப்ல 2438 ஆயிருந்துச்சு. ஓகேவா, சி 2438 திஸ் இஸ் யுவர் பெல்ட் லெங்க், பெல்ட்டோட ஸ்பெசிஃபிகேஷன். திஸ் இஸ் யுவர் பெல்ட் செலக்ஷன் ஆஃப் பெல்ட்ல இந்த பெல்ட் தான் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஓகேவா, நவ ஐ அம் கோயிங் டு செக் வெதர் இஸ் பெல்ட்
ஓகே ஸோ அதில் வந்து யூ கேன் செலக்ட் த வழியா பெல்ட் எந்த பெல்ட்டு எந்த லென்த்து ஓகேவா ஸோ திஸ் இஸ் அ பெல்ட் டைப் திஸ் இஸ் அ பிச் லென்த் பிச் லென்த்துலேருந்து பெல்ட் டைப் பண்ணுறோம் நெக்ஸ்ட் ஐ கோயிங் டு ஃபைண்ட் தி நம்பர் ஆஃப் பெல்ட் நம்பர் ஆஃப் பெல்ட்டுக்கு நமக்கு என்னெல்லாம் தேவை எல்லா மோடிஃபிகேஷன் ஃபேக்டர்ஸ் தேவை ஓகேவா ஸோ அதாவது டாட்டா புக் ஓப்பன் பண்ணுறீங்க கோயிங் டு தலத்தி நம்பர் ஆஃப் பெல்ட் ஸோ நம்பர் ஆஃப் பெல்ட் ஈக்குவல் டு P into FA by KW into FC into FT. P A எங்கே தெரியும் கொடுத்துருக்காங்க பட் யூ ஷுட் ஃபைண்ட் KW, PA, FC, FD, everything you want to find. FA என்னா கரெக்ஷன் ஃபேக்டர் ஃபார் சர்வீஸ் FC-னா கரெக்ஷன் ஃபேக்டர் ஃபார் லெங்க் FT இஸ் கரெக்ஷன் ஃபேக்டர் ஃபார் ப்ராடக்ட் ஃபர்ஸ்ட் ஐம் கோயிங் டு ஃபைண்ட் தி கரெக்ஷன் ஃபேக்டர் ஃபார் லெங்க் ஓகேவா ஸோ அதே டேப் அதே டாட்டா புக் டேபிள் ஓப்பன் பண்ணுறீங்க வி பெல்ட் என்ன டேபிள் வந்தது நமக்கு வாட் இஸ் லென்த் 2494 எடுத்துருக்கு அதுக்கு சி டைப் கரெக்ஷன் ஃபேக்டர் இஸ் 0.92 கரெக்ஷன் ஃபேக்டர் எஃப்சி சி டைப்பில் அந்த லென்த்துக்கு ஏற்ற மாதிரி கரெக்ஷன் ஃபேக்டர் 0.92 ஸோ அந்த லென்த்துக்கு ஏற்ற மாதிரி ஐ கோயிங் டு செலக்ட் சி டைப்பில் 0.92 செலக்ட் பண்ணுறோம் நெக்ஸ்ட் கோயிங் டு ஃபைண்ட் தி ஆர்க் ஆஃப் காண்டாக்ட் ஆர்க் ஆஃப் காண்டாக்ட் நம்ம 7.6 இருக்கலாம் ஆர்க் யூ நோ தட் ஆர்க் ஆஃப் காண்டாக்ட் ஈக்குவல் டு 180 மைனஸ் டி மைனஸ் டி இன்டு 60 எடுக்கிறீங்க 180 மைனஸ் 60 இன்டு 60 ஸோ 140 டிகிரி வந்துருக்கு ஸோ 140க்கு ஏற்ற மாதிரி 140 139 இருக்கு ஸோ ஐ கோயிங் டு விவின்னு இருக்கும் வி ஃபிளாட்னு இருக்கும் வாட் இஸ் விவி விவி இஸ் நத்திங் பட் வி பெல்ட் அண்ட் வி புள்ளி வி பெல்ட் அண்ட் வி புள்ளி வி ஃபிளாட்னா வி பெல்ட் அண்ட் ஃபிளாட் புள்ளி ஸோ ஜென்ரலி வி ஆர் கன்சிடர்ஸ் வி பெல்ட் அண்ட் வி புள்ளி செலக்ட் பண்ணுறீங்க ஸோ 0.89 140க்கு 0.89 ஃபேக்டர் அண்ட் சர்வீஸ் ஃபேக்டர் எதுவுமே கொடுக்கல ஸோ யூ ஷுட் அசியூம் எந்த சர்வீஸ் கண்டிஷன் கொடுக்கல ஐ எம் அசியூம் எஸ் ஓவர் 16 ஹவர்ஸ்க்கே நான் அசியூம் பண்ணுறேன் தென் சிமிலர்லி ஃபார் மீடியம் டியூட்டி 16 ஹவர்ஸ் அசியூம் பண்ணுறேன் மீடியம் டியூட்டி அப்ளிகேஷன் எடுக்கிறேன் எதுவுமே கொடுக்கல ஸோ ஐ எம் அசியூம் யூ கேன் டேக் லைட் டியூட்டி ஆல்சோ ஹெவி டியூட்டி ஆல்சோ எக்ஸ்ட்ரா ஹெவி டியூட்டி ஆல்சோ நோ இஷ்யூ ஐ வாண்ட் மென்ஷன் எனி திங் ஓகேவா ஸோ 16 ஹவர்ஸ் கண்டினியூஸ் சர்வீஸ்க்கு ஐ எம் டிசைன் மேக்ஸிமம் மேக்ஸிமம் ஹவர்ஸ்க்கு ஐ கோயிங் டு டிசைன் ஸோ சிமிலர்லி யூ கேன் ஃபார் மேக்ஸிமம் ஹெவி டியூட்டி அப்ளிகேஷன் ஆல்சோ யூ கேன் டேக் நோ இஷ்யூ ஸோ ஐ எம் டேக்கிங் 1.4 ஓகேவா ஸோ 1.5 ஃபார் தட் இஸ் அ சர்வீஸ் வெக்டர் நெக்ஸ்ட் யூ வாண்ட் டு ஃபைண்ட் தவிர பவர் கெப்பாசிட்டி பவர் கெப்பாசிட்டி ஓகேவா ஸோ டாட்டா உபே நம்பர் 7.62 மேக்ஸிமம் பவர் கெப்பாசிட்டி ஃபார் சி டைப் தானே கேடபிள்யூ இன்டூ 1.47 எஸ்ன்னு இருக்கும் எஸ் 0.098 தென் சிமிலர்லி ஹியர் டிஇ சோர்ஸ் ஆகுது டிஇ ஸோ எஸ் என்னன்னா பெல்ட் ஸ்பீட் யூ கேன் ஹவ் டு ஃபைண்ட் ஸ்பீட் தட் இஸ் ஸ்பீட் இன் மீட்டர் பர் செகண்ட் தட் இஸ் நத்திங் பட் வெலாசிட்டி பெல்ட்டோட வெலாசிட்டி தென் டிஇ ஆல்சோ டிபி இன் டு எஃபி ஸோ ஐ எம் கோயிங் டு ஃபைண்ட் ஃபர்ஸ்ட் ஐ எம் கோயிங் டு ஃபைண்ட் ஆலியோ ஸ்பீட் ஸ்பீட் ஈக்குவல் டு 5 DN/60 வீல் தான் ஃபைவ் தெரியும் ஸ்மால் டி 200 தெரியும் 740 சிமிலர்லி ஃபார் 60 வீல் கேட் 7.75 சிமிலர்லி ஃபைன் டி ஈக்குவல் டு எஃப் பி இன்டு தட் எஃபி அதுக்கு முன்னாடி சொன்னால எஃபி எப்படி கண்டுபிடிக்கணும் ஓகேவா தட் ஈக்குவல் டு 228 தான் வருது நமக்கு மேக்ஸிமம் வேலை எவ்வளோ இருக்காங்க 300 வரைக்கும் இருக்கும் ஸோ டிசைன் இட்ஸ் லைக் நோ இஷ்யூ யூ கேன் யூஸ் தட் டிசைன் டி ஈக்குவல் டு 2.228 MA ஓகே ஸோ எல்லா வேலையுமே சப்ஸ்டியூட் பண்ணுறேன் யூ கெட் பவர் கிலோ வாட் ஈக்குவல் டு சப்ஸ்டியூட் இன் தட் ஈக்குவேஷன் ஸோ யூ கேன் கெட் 4.5 kW ஓகேவா ஸோ பவர் கிலோ வாட் கண்டுபிடிச்சிட்டீங்க லோட் கரெக்ஷன் ஃபேக்டர் பாயிண்ட் சிமிலர்லி ஆர்க் ஆஃப் காண்டாக்ட் ஃபேக்டர் தென் லெக் லென்த் கரெக்ஷன் ஃபேக்டர் ஆல்சோ யூ கேன் வி பாயிண்ட் ஓகேவா ஸோ ஃபார் திஸ் வி நோ தட் நம்பர் ஆஃப் 7.70 பேர்லேயே அந்த இக்குவேஷன் இருக்குது ஓகேவா தட் இஸ் பிஏ டு எஃப்ஏ இன்டூ கேடபிள்யூ இன்டு எஃப்சி இன்டு எஃப்டி சப்ஸ்டியூட் ஆல் த இக்குவேஷன்ஸ் ஸோ யூ கெட் 8.55 தட் இஸ் நம்பர் ஸோ இட் இஸ் 9 பெல்ட் மினிமம் 9 பெல்ட் ரிக்வயர்ட் டு டிரான்ஸ்மிட் 22.5 kW வித் த ஸ்பீட் ஆஃப் 740 RPM ஸோ நம்பர் ஆஃப் பெல்ட் கண்டுபிடிச்சோம் தென் லாஸ்ட் ஸ்டெப்ஸ் யூ ஆர் கோயிங் டு மோடிஃபை தி சென்டர் டிஸ்டன்ஸ் ஆக்சுவல் சென்டர் டிஸ்டன்ஸ் ஐ எம் கோயிங் டு மோடிஃபை தி ஆக்சுவல்
center distance. That is V equal to L by the same. Adhe pere actual center distance. C equal to A plus root of A square minus B. A nana L by 4 into pi into D plus D by 8. B nana 1 minus D into all power 8. This is a L. So, அது ரெண்டு வேல்யூ கிடைச்சிருக்கு சப்ஸ்டிட்யூட் பண்றீங்க CA equal to L by 2 similarly A equal to 1.309.3 mm then similarly B equal to 630 into 200 root square therefore 20,000 mm so substitute பண்றேன் therefore you get the value of C equal to 584.3 நாம எவ்வளவு அசியூம் பண்ண 613 வந்து so exact value is nothing but 584.3. This is a center distance. So this is a center distance. Okay, this is our pulley diameter. Na, you can find the pulley diameter separately. Then in the equation, le, diameter get my d equal to 630. Is very good. You can solve. For otherwise, any time will lie. In the width and thickness, if you can do it, na, go ahead with us. ஃபர்ஸ்ட் டெவலப் பண்ணா வி பெல்ட் இருக்குல்ல இதுலயே பார்த்தீங்கன்னா என்ன பெல்ட் சி டைப் யூஸ் பண்ணியிருக்கேன் ஸோ நார்மல் விட் இஸ் ஆர் 22 சிமிலர்லி திக்னஸ் இஸ் ஆர் 14 அண்ட் சிமிலர்லி வெயிட் இஸ் ஆர் 0.343 திஸ் இஸ் ஆர் வெயிட் 22 14 அதே இந்த கிராஸ் செக்ஷன் 22 14 கிராஸ் செக்ஷன் இஸ் 40 இந்த டயர் அப்படியே ட்ரா பண்ணுறீங்க டபிள்யூ வில மார்க் இஸ் மார்க் எவ்வளோ So this is a V belt. This is a V belt design.